பாஷ் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா மிஷின்லேருந்து தண்ணி வெளியே போகலன்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு செக் பண்ணி பார்த்ததில் ட்ரம்மில் வந்து டஸ்ட்டு அடைச்சிட்டு இருந்தது. ட்ரம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக தண்ணி வெளியே போகுது. சென்னையில் எதனா சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள். சென்னையில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.